நம்ம சென்னையில் எப்பவுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய இடம் T.Nagar. அந்த T.Nagarல உஸ்மான் ரோட்ல வேலவன் ஸ்டோர்ஸ். ஷாப்பிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ இடம் இருந்தாலும் நமக்கு தேவையானது எல்லாமே சீக்கிரமாக ஒரே இடத்துல கிடைக்குது, அதுவும் அழகாக கிடைக்குது, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா விட்டுருவோமா? அந்த இடத்துக்கு நம்ம போகலாமா? உங்களை அதான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் நம்ம வேலவன் ஸ்டோர்ஸுக்கு. வாங்க போகலாம். ஐயோ வந்த வேலையே மறந்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கேன் அதானே கேட்குறீங்க. எப்பவுமே நம்ம அழகிய கூந்தல் படைத்த பெண்களை தேடுற படலத்தில் இன்னைக்கு நம்ம இங்கே தான் நம்ம வந்து அந்த அழகிய கூந்தல் படைத்த பெண்களை தேட போகிறோம். அவங்க சொல்கிற அந்த லாங் ஹேர் அண்ட் டிப்ஸ் அண்ட் சீக்ரெட்ஸை நம்ம ஹேர் கேர்ஸ் அண்ட் ஸ்டைல் சேனல் வியூவர்ஸுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் கொடுப்போம். ஸோ வெல்கம் டு அவர் ஹேர் கேர்ஸ் அண்ட் ஸ்டைல்ஸ் சேனல் அண்ட் வெல்கம் டு அவர் வேலவன் ஸ்டோர்ஸ். விதவிதமாக ரகரகமாக கலர் கலராக புடவை, நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ் புடவை. ஆடினாலே நமக்கு என்ன தோணும்? கூல். இப்போ வெள்ளிக்கிழமான நம்ம கோயில் போனால் கூல் கொடுப்பாங்கப்பா ஆடின்னு. அதுக்கப்புறம் மெயினுக்கு எப்போவுமே என்ன வருது அப்படின்னா ஆடினாலே தள்ளுபடி தான். நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் ஆடி தள்ளுபடி அது எப்போவுமே இருக்குங்க. அது ஆடின்னு மட்டும்தான் தள்ளுபடி இல்லை, எப்போவுமே ஒரு ஆஃபர் இருக்கும். ஏன்னா வெறும் சாரீ மட்டும் தான் இருக்கா? அப்படிலாம் இல்லைங்க. மொத்தம் 7 ஃப்ளோரு. இங்கே கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேமிலிக்கான பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படியே நம்மளோட அந்த அழகிய கூந்தல் படுத்த பெண்களும் இங்கே இருப்பாங்க. அவங்களே தேடுவோம். ஃபேமிலியாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட நம்ம போய் கேட்போம். ஹாய் சார், வேலவன் ஸ்டோர்ஸில் நீங்கள் எவ்வளோ நாளாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ தான் விளம்பரம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். லாஸ்ட் வீக் வந்திருந்தோம். நல்லா இருந்துச்சு. சாரீஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் திரும்பவும் மறுபடியும் இன்னொரு தடவை வரும். போன ட்ரிப்பு வந்தேன் போன வாரத்தில். அப்போது 4 சட்டை 4 பேண்ட் எடுத்தேன். பரவாயில்ல, நார்மலாக இருக்குது. டிசைன்ஸ் நல்லா இருக்குது. நல்லா பார்த்து நல்லா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. கஸ்டமரையும் நல்லா கவனிக்கிறாங்க. அவங்களும் ஒன்று சும்மா சொல்ல நல்லா பண்ணுறாங்க. எல்லாருமே நல்லா ஒரு அன்பாக நம்ம எத்தனை தடவை கூப்பிட்டாக்க காமிக்க சொன்னாலும் சலிச்சிக்காமல் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க, காமிக்கிறாங்க நல்லா ஃப்ரீயாக. மேம், இப்போது பெண்களுக்கு வந்து சாரீ வந்து ரொம்ப அழகாக ஒரு அழகு சேர்க்கும். அதே மாதிரி அவங்களுக்கு அழகு சேர்க்கறது வந்து கூந்தல், அழகிய கூந்தல். உங்களை நான் பார்க்கும்போது அந்த அழகிய கூந்தல் அந்த டிப்ஸ் அண்ட் சீக்ரெட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுக்கணும். என்ன மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுறேன்? நான் ஷாம்பு வந்து மைல்டாக தான் போடுவேன். டாக்டர்கிட்ட கேட்டிருந்தது ஃபஸ்ட்டு. ரொம்ப ஷேக்காலாம் நான் போட மாட்டேன், அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் வீட்டில் தேங்காய் எண்ணெய் நானே கருவேப்பிலை போட்டு ரெடி பண்ணுறது தான். ஷாம்பு மைல்டு ஷாம்புன்னு சொன்னீங்களா, இல்லை பிராண்டுன்னு சொல்கிறேன்? நான் சில்க் வாம் ஷாம்பு தான் போட்டேன். சில்க் வாம். அது என்ன பிராண்ட் நேம்? சில்க் வாம். பிராண்ட் நேம் சில்க் வாம். ஓகே. எவ்வளோ இயர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க? நான் ஒரு 5 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். 5 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். ஏதாச்சும் சீரம் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க? எதுவுமே யூஸ் பண்ணுறது. கண்டிஷனரும் கிடையாது. தேங்காய் எண்ணெய் மட்டும் நானே கருவேப்பிலை போட்டு யூஸ் பண்ணுறது. தேங்காய் எண்ணெயில் வேறு என்ன போடுவீங்க? கருவேப்பிலை மட்டும் தான் போட மாட்டோம். அது அரைச்சி எவ்வளோ நாள் அப்ளை பண்ணுவீங்க தேங்காய் எண்ணெய்? நான் வந்து தலை குளிச்சுட்டு மறுநாள் அப்ளை பண்ணுவேன். ஒரு 2 டேஸ் கழிச்சு மறுபடியும் தலை குளிச்சிடுவேன். அப்புறம் மறுபடியும் அப்ளை பண்ணுவேன். ஓகே. ஒரு வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அது 2 டேஸ். அது 2 டேஸ் என் தலையில். 2 டேஸ். அந்த வெளியில் எங்கேயா போகிற மாதிரி இருந்தால் தான் தலை குளிப்பேன், இல்லைனா 2 டேஸ். நல்லா லாங்காக மெயின்டைன் பண்ணுறதுனால உங்களுக்கு டைம் எந்த அளவுக்கு? எனக்கு வீட்டில் இருக்கும்போது எந்த தெரியாது. எங்கே வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தலை குளிச்சுட்டு காயெல்லாம் வைக்க முடியாதுல்ல, அந்த டைம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு. சார், இது மாதிரி இப்போ அவங்க சொன்னாங்களே வெளியே போகும்போது காய வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த டைமில் நீங்கள் எப்போ சீக்கிரமாக கிளம்புன்னு சொன்னால் கேட்குறீங்களா அப்படின்ற மாதிரி? இல்லை, நான் வந்து இப்போ அதிகமாகலாம் இப்போ எதுவும் கேட்குறது இல்லை. இப்போ எல்லாம் விட்டுறதில்ல. எல்லாம் இப்போ நார்மலாக அவங்கவுங்க இப்போ இதில். அதனால் யாரையும் இப்போ கண்டிக்கிறது எல்லாமே இல்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கேர்ள்ஸுக்கு வந்து ஹேர் பற்றின ஒரு சில டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா வேறு என்ன மாதிரி? பெண்களுக்கு அழகே ஹேர் தான். ஹேர் கட் பண்ணவே செய்யாதீங்க. நான் எப்போவுமே சொல்வேன், கட் பண்ணவே செய்யாதீங்க ஹேர். நல்லா எவ்வளோ குளம். ஏன்னா இயற்கையாக சில பேருக்கு வளரும், சில பேருக்கு வளராது. கடவுள் கொடுத்தது வளருதா, நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். நல்லா ஷாம்பு போடுங்க, நல்லா எண்ணெய் தேய்ங்க. ஷாம்பை விட எண்ணெய், கரெக்டாக எண்ணெய் வச்சாலே நல்லா வளர்ந்துடும். சிக்கு எடுத்து நல்லா பின்னி டைட்டாக பின்னி மடித்து கட்டுங்க. நான் அப்படி தான் சொல்வேன். இல்லை, நானும் வீட்டில் மடித்து தான் கட்டுவேன். தேங்க்யூ ஸோ மச் மேம். தேங்க்யூ. இன்னொருத்தரை கண்டுபிடிச்சிருக்கோம், அவங்ககிட்ட போய் பார்ப்போம். சரிங்களா? ஹாய் மேம். சரி, அது ஹாய். எஸ், வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு நீங்கள் ஷாப் பண்ண வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க சாரீஸ்லாம்? இல்லை, இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக ஆடி ஆஃபர் செய்யும் போது உங்களுக்கு ஒரு சாரியும் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன் இல்லையா. ஸோ பார்த்துட்டு சூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் நேம் மேம்? என் பேர் சுபா. இவ்வளோ லாங்காக வந்து இப்போது நிறைய பொண்ணுங்க வந்து வளர்க்குறது இல்லை. பட் ஆனால் பெண்களுக்கு வந்து சாரீ எந்த அளவுக்கு ஒரு அழகு சேர்க்குதோ அந்த அளவுக்கு ஹேர் வந்து நல்ல ஒரு அழகு சேர்க்கும் அப்படின்ற ஒரு அட்ராக்ஷனாக நம்ம பார்த்தோன்னே உங்கள்கிட்ட ஒரு டிப்ஸ் அண்ட் சீக்ரெட்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது தான். அப்படி என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுறீங்க? இல்லை, நான் கோகனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
அந்த வெந்தயமும் அந்த பச்சை சீயக்காய் சொல்லுவாங்க, அது நைட்டில் வந்துட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் வந்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஹைபிஸ்கஸ் அந்த லீவ்ஸ் எல்லாமே போட்டுட்டு, பிகாஸ் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷைனிங் கொடுக்கும். இது எல்லாமே கஞ்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் போட்டு அதில் தான் குளிக்குவேன். வீக்லி எத்தனை டைம்ஸ்? வீக்லி ஒன்ஸ் தான், பிகாஸ் லாங் ஹேர்ன்றதுனால சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல, வீக்லி ஒன்ஸ் தான் அதை யூஸ் பண்ணுறது. பாடியோட அந்த ஹீட் பேலன்ஸ் எப்படி? அதுக்கு தான் உங்களுக்கு வெந்தயம் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. அண்ட் dandruff இருக்காது உங்களுக்கு. வீக்லி நான் த்ரைஸ் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணுவேன். சீப் என்ன மாதிரி சீப் யூஸ் பண்ணுவீங்க? எனக்கு சின்ன சீப்பெல்லாம் வராது, நல்லா அந்த கோம்பு நல்ல பெருப்பல் இருக்கிறது தான் யூஸ் பண்ணுவேன் நான். ஓகே ஓகே. என்ன மாதிரி ஃபுட் இன்டேக் எடுப்பீங்க? எல்லாமே இது வந்துட்டு நான் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், நேச்சுரல் ஃபுட்ஸ் தான். வீட்டில் வெஜிடபிள்ஸ் மோஸ்ட்லி நான் ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்குவேன் நான். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கேர்ள்ஸுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இல்லை, ஆக்சுவலி இப்போ இருக்கிறவங்க அப்போ இருக்கிறவங்கன்னு இல்லை, அவங்களுடைய மைண்ட் செட் பொறுத்து தான். அவங்கவுங்களுக்கு எப்படி அழகாக தோணுதோ அவங்கவுங்க வச்சு, இது எனக்கு பிடிச்சிருக்கு, ஸோ அதனால நான் இப்படி வச்சுருக்கேன். தேங்க்யூ ஸோ மச். யா, தேங்க்யூ ஸோ மச். ஹாய், நிவாஷினி, மீனா, மேனகா, ஷாலினி. வேலவனுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் வந்து அவங்களுக்கு சொன்னேன். ஸோ நீங்கள் இது முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணி நிறைய எப்படி இருந்திருக்கு வேலவனோட? நல்லா இருக்கும், அதனால தான் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறேன். ஆமாம். ஸோ நீங்கள் சாட்டிஸ்ஃபைடா? ரொம்ப வாங்குனீங்க? நான் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கினேன், இப்போ கிஃப்ட்காக வெயிட்டிங். வேலவனில் வேறு என்ன உங்களுக்கு பிடிச்சது? கஸ்டமர்ஸ் நல்லா அட்டென்ட் பண்ணாங்க. டோட்டலாக இவங்களோட பிஹேவியர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்ற கடையில் எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபை ஆகலை, இங்கே ஓகே. கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எனக்கு செட் ஆச்சு. நீங்கள் இப்போ ஹேர் வந்து எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க? கலரிங் பண்ணியிருக்கீங்களா ஹேர்? இல்லை, என்னோட நேச்சுரலி இது. ஆமாம். என்ன கைண்ட் ஆஃப் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க? கிளினிக் ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுறேன். கண்டிஷனர் போடுவேன். என்ன கண்டிஷனர்? ட்ரெஸ்ஸமி போடுவேன். சீரம் போடுவேன். இது லாரியல். நீங்கள் உங்களோட ஹேர் மெயின்டெனன்ஸ் பற்றி சொல்லலாம். மெயின்டைன் பண்ணுறதுலாம் எதுவுமே இல்லை. லைக் ரொம்ப ஆஃப் நாளாக கோம் பண்ண மாட்டேன். ஒரு 2 days ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நான் கோம்பே பண்ணுவேன். என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறேன்? நான் வந்து சன்சில்க் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சன்சில்க். எவ்வளோ லாங் உங்கள் ஹேர் வளர்ந்துருக்கு? இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. கட் பண்ணி வச்சு. கட் பண்ணுறீங்க? ஏன் கட் பண்ணீங்க? இது பஸ்லலாம் உட்காந்தா மாட்டிக்கும், பேக் போட்டால் மாட்டிக்கும், யாராவது போனால் மாட்டிக்கும், எல்லாரும் முடிய பிடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சரி கட் பண்ணிட்டுமே முடி போயிடுச்சுன்ற ஒரு கவலை இல்லை. வளர்ந்துருச்சு. ஆக்சுவலாக நான் இவ்வளோ தூரம் கட் பண்ணியிருந்தேன், இப்போ இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. ஷாம்பூஸ் தாண்டி வேறு ஏதாவது? டீ டிகாக்ஷன் இருக்குல்ல, டிகாக்ஷன் வந்து குளிச்சுட்டு அதுக்கு அப்புறமா நார்மலாக கண்டிஷனருக்கு பதிலாக நான் டீ டிகாக்ஷன் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ. ஓகே. மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் ஆகும்? பெருசாக ஸ்பெண்ட் ஆகும். நார்மலாக ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் தான் போடுறேன், கண்டிஷனர் மட்டும் போடுவோம், அவ்வளோ. கண்டிஷனர் மட்டும். என்ன கண்டிஷன்? லாரியல். வீக்லி எத்தனை டைம் ஹேர் வாஷ்? எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறனோ அப்போலாம் போடுவேன் கண்டிஷனர். என் கன்வீனியன்ட் பொறுத்து தான். இத்தனை நாள் அப்படிலாம் கணக்கு கிடையாது. நான் வந்து ஹிமாலயா ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவேன். கண்டிஷனர்லாம் அதுவும் போட மாட்டேன். எப்பயாச்சும் ஹேர் மாஸ்க் போடுவேன், ஹைபிஸ்கஸ் ஹேர் மாஸ்க் போடுவேன். உங்களுக்கு அது கூட வேறு ஏதாச்சும்? அதுக்கப்புறம் லைட்டாக கோகோனட் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுவேன், அவ்வளோதான். சூப்பர். ஸோ இது வந்து வீக்லி எத்தனை டைம் பண்ணுவீங்க? ஒன்ஸ் தான். உங்கள் நேம் மேம்? சுஷ்மிதா. யோகேஸ்வரன். மகாலட்சுமி. நீங்களாம் எங்கேருந்து வரீங்க? மதுரை. நேட்டிவ் மதுரை. வேலவன் ஸ்டோர்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது பார்த்து வந்தது தான். அதே கேஷுவலாக வரும்போது ஷாப்பிங் எப்படி பண்ணோம். கலெக்ஷன்ஸ்? கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், தென் பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பர். என்ன ஷாம்பு? கிளினிக் ப்ளஸ் தான். கிளினிக் ப்ளஸ். வேறு ஏதாவது சீரம் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க? அதெல்லாம் இந்த மாதிரிலாம் எப்போவாச்சும் வெந்தயம் ஊற போட்டு நெக்ஸ்ட் டே மிக்சரில் அடித்து அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே தலை குளிச்சிடுவேன். ஒரு 30 minutes. வெந்தயம் மாஸ்க் மட்டும் போடுவீங்க? டேண்ட்ரஃப்ல ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது? அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் உங்களால் அந்த டிப்ஸ் ஏதாவது சொல்லுமா? அது இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எனக்கு இருந்ததில்லை, அதனால் எனக்கு தெரியும். அதனால் அது தேவையில்லை அப்படின்னு. வேறு ஏதாவது நீங்கள் ஹேர் வந்து மாடர்னாக மாற்றணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கீங்க? இல்லை, இதுதான் நல்லா இருக்கு. யாருக்கு இல்லாமல் யூனிக்காக இருக்கும்ல, ஸோ அப்படியே வளரட்டும்னு சொல்லி விட்டுறது. தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோவில் பார்த்த அழகிய கூந்தல் படைத்த பெண்களோட டிப்ஸ் அண்ட் சீக்ரெட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அவங்களோட நேமை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேலவன் ஸ்டோர்ஸுக்கு தான் பெரிய தேங்க்ஸ் சொல்லணும். ஸோ அவங்களோட இந்த ஆடி ஆஃபர் சேல்ஸில் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 1000லேருந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. 1000 rupees நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. அண்ட் ஹியர் இஸ் அ சைனிங் ஆஃப் விஜய் தர்ஷன்.
மறக்காமல் நம்ம ஹேர் கேர்ஸ் அண்ட் ஸ்டைல்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஷாம்புனா பேண்டீன் தான் யூஸ் பண்ணுறேன். எப்போவுமே பேண்டீன் லைவ்லி க்ளீன் தான். டெஃபினட்டாக கண்டிஷனர் இஸ் அ மஸ்ட். ஏன்னா நம்மளோட இந்த பொல்யூஷன் அண்ட் ஹீட்க்கு எல்லாமே ரொம்ப ட்ரை ஆகிடுது ஹேர். இல்லை சம்டைம்ஸ் இந்த கேஸ்ட்ராயில் இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி